வணக்கம் தமிழா. இந்த வீடியோல எல்ஜில நியூவா லான்ச் பண்ணிருக்க 260 லிட்டர் கெபாசிட்டி உள்ள ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் குட்டி அன்பாக்சிங் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 2022 மாடல் டேசில் ஸ்டீல் அப்படிங்கிற ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருப்பாங்க. இது யூஸ் பண்ண கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்றாங்க. அதுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. 2 ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்தாலுமே கரண்ட் ரொம்ப கம்மியாவே எடுத்துக்கும். இன்பில்ட் ஸ்டெபிலைசர் இருக்கு. ஸ்டெபிலைசர் வைக்கணும் அவசியமே கிடையாது. ஸ்மார்ட் டைனசஸ் அப்படிங்கிற ஒரு சென்சாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம இதுல ஏதாவது ப்ராப்ளம் ஈஸியா அனலைஸ் பண்ணிக்கலாம். இன்டீரியர் போயிட்டோம்னா மேல ஃப்ரீசர் கொடுத்துருப்பாங்க, கீழே ஃப்ரிட்ஜ் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீசர் வேணானா ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு கன்வெர்ட்டபிள் டைப் மாடல். டாப் கம்பார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ட்விஸ்ட் ஐஸ் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் அதிகமாவே கொடுத்துருக்காங்க. டோர்ல பாத்தீங்க அப்படின்னா 2 ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. மசாலா ஐட்டம் அது மாதிரி கூட நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டம் போயிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. 175 kg வரைக்கும் வெயிட் தாங்கும். கண்ட்ரோல் பண்ற ஆப்ஷன் எல்லாமே உள்ள ரொம்ப சேஃப்டியா கொடுத்துருப்பாங்க. வெஜிடபிள் பாக்ஸும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாவே கொடுத்துருக்காங்க. கூலிங் அட்ஜஸ்ட் பண்ண டைப்ல கொடுத்துருக்காங்க. டோர்ல பாத்தீங்கன்னா மசாலா ட்ரே, எக் ட்ரே, வாட்டர் பாட்டில் ட்ரே எல்லாமே கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்